எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹிமா சுப்ரமணியன். வெல்கம் டு ஹோம் குக்கிங் தமிழ். ஜென்ரலாக ஒர்க் அவுட் பண்ணுறவங்க கொஞ்சம் ரிச்சாக ப்ரோட்டீன் ஃபுட்டை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அந்த வகையில் கிரனோலா பார் ரொம்பவே எல்லாரோட ஃபேவரட்டான ஸ்நாக் ஆயிடுச்சு. வாங்க இன்னைக்கு ஒரு அருமையான கிரனோலா பார் வீட்லேயே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை நான் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் 2 கப் ரோல்டு ஓட்ஸ் எடுத்துக்கலாம். இது 250 ml கப். இது கூட 1/2 கப் இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு 2 ரஃப்பாக உடைச்ச பாதாம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்ல ரோஸ்ட் ஆக ஒரு 15 நிமிஷம் ஆகும். நல்ல வறுப்பட்டதும் ஒரு போலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ ஒரு சாஸ்பேனில் 1/3 கப் உப்பு சேர்க்காத வெண்ணெய் எடுத்துக்கலாம். 1/4 கப் நாட்டு சர்க்கரையும் சேர்க்குறேன். 1/4 கப் தேன் சேர்த்து சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நல்ல கொதி வந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு ஓட்ஸ் பாதாம் மிக்ஸ்சரில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. 1/4 கப் அளவுக்கு காஞ்ச கிரான்பெரிஸ், 1 டேபிள் ஸ்பூன் சாக்லேட் சிப்ஸ் சேர்த்து கலந்துக்கலாம். சாக்லேட் சிப்ஸ் சேர்க்கிறது ஆப்ஷனல் தான், நீங்கள் இது இல்லாமல் கூட செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்து ஒரு பட்டர் பேப்பர் போட்டு ரெடி பண்ண மிக்ஸ்சரை ட்ரேல மாற்றி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. நான் இதுக்கு மேலே கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸ் தூவிருக்கேன். ஒரு ஃப்ளாட்டான கப்பில் லேஸாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஈவனாக டைட்டாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இந்த ட்ரேயை 2லேருந்து 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் செட் ஆகிற வரைக்கும் வைங்க. 3 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இந்த பாரை ட்ரேலேருந்து எடுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக செட் ஆயிருக்குன்னு. பட்டர் பேப்பரை மெதுவாக ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்ஸில் கட் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான கிரனோலா பாரை நீங்கள் உங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். இந்த பாரை ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் 2-3 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓட்ஸ், நட்ஸ் இதெல்லாம் வச்சு ஒரு அருமையான ஸ்நாக் ரெசிபி நம்ம வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த பாரை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஹோம் குக்கிங் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.